ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளாஸு பீங்கா இந்த மாதிரி வெசல்ஸை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு செல்வமும் கூடும், ஆரோக்கியமும் கூடும். நம்ம சாதாரண கிளாஸில் குடிக்கும் பொழுது அண்ணாக்க குடிக்கும்போது காற்றும் சேர்ந்து நம்மளுக்கு தண்ணியோடு போகும். அதே இது இந்த கிளாஸில் குடிக்கும்போது, கண்ணாடி கிளாஸில் குடிக்கும்போது சப்பி தான் குடிப்போம். அப்படி குடிக்கும்போது தண்ணி பைய போகிறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியமும் கூடும். அதனால வாழ்க்கையில் சுபிச்சமும் கிடைக்கும், ப்ளஸ் ஆரோக்கியமும் கிடைக்கும். அதனால இது இயற்கைக்கும் ஒரு பெனிஃபிட். இது சீக்கிரமாக மக்கிரும். பிளாஸ்டிக்கை விட 100 மடங்கு சீக்கிரமாகவே இது மக்கிரும். அதனால நம்ம கூடுமான அளவுக்கு மண்ணில் செஞ்ச பொருளுக்குள் மாதிரி இந்த மங்கு, கிளாஸு இதுகள்லாம் யூஸ் பண்ணுறதுனால செல்வ வளமும் கூடும், ஆரோக்கியமும் கூடும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.